வாழ்க வளமுடன். வெல்கம் டு அவர் சேனல் மண்மணமும் சுவையும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இது நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு. இது தேங்காய் சட்னியோடையும் சாப்பிட்லாம், இல்லை சாஸ் தொட்டும் சாப்பிட்லாம். நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க 4 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி மல்லி இலை போட்டுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இதே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதில் 1 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். இது 200 கிராம் இருக்கும். 200 கிராம் கடலை மாவுக்கு 3 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு பின் சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். நீங்கள் காற்றுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்து தேவையில்லை. இது கரெக்டாக உருட்டுறப்ப தான் இருக்குது. நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கடலை மாவும் அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுட்டு மாவு எடுத்து ஊற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி ரெடியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பொரிச்சு எடுக்கணும். இப்போ எண்ணெய் சூடாயிட்ருக்கு. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். இந்த பாலும் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கணும். அப்போ தான் வேகும், இல்லைன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். அடுப்பை ரொம்பவே சிம்மில் வச்சுக்கோங்க. இதே நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் வடை மாதிரி தட்டி கூட போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.